ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை யூடியூப் சேனல். இன்றைக்கி நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஏன்னா இன்றைக்கி நான் கிராஃப்ட் மெட்டீரியல்ஸ் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இப்போ கிராஃப்ட் மெட்டீரியல்ஸ் வாங்கினா மணி வேஸ்ட் ஆகுதுன்றதோட நம்மளுக்கு அதை அன்பாக்சிங் பண்ணும் போது வர ஹாப்பினஸ் வாவ் அப்படி இருக்கும். அதனால் நான் இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இந்த அன்பாக்சிங் ரிவ்யூ ஒரு வீடியோ போடலான்னு நினச்சேன். பார்க்கலாம். நான் ஃபுல்லாக ரெசன் மெட்டீரியல்ஸ் தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக நான் ஒரு கிளாக் பண்ணலான்ட்டு இருக்கேன் ரெசனில். அதுக்கான மெட்டீரியல்ஸ் வாங்கும்போது தான் கொஞ்சம் சைடில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மெட்டீரியல்ஸும் வாங்கினேன். இதுதான் கிளாக் மோல்டு. இது 8 inches ரவுண்ட் மோல்டு. இது நான் பர்ச்சேஸ் பண்ண இடத்துல ஃப்ரீயாக கொடுத்தாங்க சீக்வன்ஸு. அப்புறம் கிளாக் மிஷின். இது நான் 3 செட்டாக வாங்கியிருக்கேன். மிஷின் நம்ம கிளாக் அட்டாச் பண்ணுறது எல்லாமே. இதோ 3 பேர் மிஷின் வாங்கியிருக்கேன். அப்புறம் இது மிஷின் ஃபிக்ஸ் பண்ணுற பாக்ஸு. அப்புறம் இதெல்லாம் ஃப்ரீ கிஃப்ட்ஸ். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதுலேயும் இந்த பிங்க் கலர் ஹார்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதுவும் அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு அப்படியே ஒரு தேங்க்யூவும் சொல்லிட்டேன் ஃப்ரீ கிஃப்ட்காக. இது பபிள் பஸ்டர். நான் பண்ணுற மாடல் கிளாக்கு ஹூக் வைக்கிறதா இல்லை பாக்ஸ் வைக்கிறதான்னு கொஞ்சம் கன்ஃபியூஷன். அதனால் ரெண்டுமே ஆர்டர் பண்ணியிருக்கேன். அப்புறம் இது ஸ்டாண்டு, லைட் எல்இடி ஸ்டாண்டு, உட்டன் ஸ்டாண்டு. அப்புறம் இது இதோட அடாப்டர். அப்புறம் இன்னொரு பாக்ஸ், 2 பாக்ஸ் வந்திருக்கு. இன்னொரு பாக்ஸில் ரெசன். நான் ரெசன் கொஞ்சம் இந்த வாட்டி பல்காக வாங்கி வச்சிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறைய ரெசனே வாங்கியிருக்கேன். 3 செட் ஆஃப் ரெசன் வாங்கியிருக்கேன். அப்புறம் இது 8 inch ஹார்ட் மோல்டு. அப்புறம் எம்ப்ராய்டரி ஹூப். இது 2 ஆர்டர் பண்ணேன். இது ரெசன், அதோட ஹார்ட்னர். இப்போ நம்ம தேர்ட் பாக்ஸை பிரிச்சுக்கலாம். ஆக்சுவலாக கொஞ்சம் மெட்டீரியல்ஸ் விட்டு போச்சு. அதனால் அதை தனியாக ஒரு கொரியராக அனுப்பியிருந்தாங்க. இது சர்க்கிள் மோல்டு. கல்யாண மாலைலாம் ப்ரிசர்வ் பண்ணுறதுக்காக டீப் மோல்டு வாங்கினேன். இது கிளாக்கில் அட்டாச் பண்ணுறதுக்கு அதோட டயல்ஸ், ஹேண்ட்ஸ் எல்லாமே. நான் ஹேண்ட்ஸை 3 மாடல்ஸில் வாங்கியிருக்கேன். அது என்ன இது நம்மளுக்கு செட் ஆகுதுன்னு தெரில. அதனால 3 மாடல்ஸ் வாங்கினேன். இது ஈசல் ஸ்டாண்டு 8 inches வாங்கினேன். அப்புறம் இது மிக்சிங் ஸ்டிக். இது வாங்கணுன்னு ரொம்ப நல்லா நினச்சிட்டு இருந்தேன், அதனால் வாங்கினேன். இதெல்லாம் டயல்ஸ், கிளாக்கில் யூஸ் பண்ணுறது தான். நம்ம பர்ச்சேஸ் முடிஞ்சிருச்சு. இதுதான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.